Welcome back again to the class, and as you can remember, this is our second class. So what is an arithmetic and logical unit? Arithmetic and logical unit and senna enn and ketal, that is the mathematical and logical functions are performed in the arithmetic and logical unit. All the mathematical and the logical functions which are entered to the computer is performed by the arithmetic and logical unit. Okay, arithmetic and logical unit enda enna nadi keta adula naanga vandu kanakkugala seira mathematical velagalaiyum logical velagalaiyum naanga seira in tamil naanga solrenda tarka velagalaiyum கணித வேலைகளையும் என் கணித செயல்களையும் செய்கிறவர் தான் இந்த அரித்மெட்டிக் அண்ட் லாஜிக்கல் யூனிட் என்று நாங்கள் செல்றது. The functions of this unit can be further divided into two main sub functions. So இன்னைக்கு நாங்கள் படிக்கிற first of all the work done by the arithmetic and logical unit, what it does the mathematical and logical function, or it performs the mathematical and the logical functions which are entered to the computer. The second one, the functions of this unit can be further divided into two sub functions. Okay, rendu sub function aga engalukku idai pirikkalum, edha arithmetic and logical unit. Good, right? The second one, control unit. Control unit ala enna seira, the control unit communicates between, manipulates and controls the hardware connected to the computer. Now see, control unit enna tha seira endu senna, communicates between, manipulates and controls the hardware of the computer, right? The things which we can touch and see are hardware. Hardware and solradhu engalukku kaiyala pudikka koodiyadhu kannala paarkka koodiyavigal than hardware and naanga solra. Ippa first ke oral or video undu senna thane hardware ava vandu engalukku repair pannelum endu unma thane sari thane hardware repair pannelum thane engalukku odanja repair pannelume appa ஹார்ட்வேர் அண்டு செல்றது வந்து இப்ப ஹார்ட்வேர் கடைகள் எல்லாம் மீக்கிறே ஷாப்ஸ் எல்லாம் மீக்கிறே அப்ப ஹார்ட்வேர் ஷாப்ஸ் எல்லாம் என்ன நீக்கிற இந்த கையால புடிச்சு பாக்கேலுமான சாமானம் தானே அதுல ஈக்கிற இல்லாட்டி எங்களுக்கு வந்து கண்ணுக்கு காணாத சாமானம் எலக்ட்ரிசிட்டி ஈக்கிற தானே கரண்ட் மின் அந்த மாதிரி எங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கண்ணால பார்த்து கையால புடிச்சேலவே அதல்ல ஹார்ட்வேர் அண்டு செல்றது புடிக்கேலும் எங்களுக்கு வி கேன் டச் தெம் பை அவர் ஹேண்ட் ஓகே மாதிரி ஹார்ட்வேரை நாங்க கம்ப்யூட்டருக்கு கனெக்ட் பண்ணின உடனே இத கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆள் ஈக்கோனுமே இல்லாட்டி அட பாட்டில் அதுக்கு வேண்டிய மாதிரி இட் வில் ஒர்க் ரைட் அப்ப கண்ட்ரோல் இல்ல போற இப்ப நான் போற எக்ஸாம்பிள் என்ன சரி டைப் பண்ணி கொண்டு ஈக்க போல எனக்கு தெரியாம மவுஸ் வந்தாங்க இங்க அசஞ்சேன்னு சொன்னா கம்ப்யூட்டர்ல கண்ட்ரோல் உண்டு இல்லையா போற எக்ஸாம்பிள் we are connecting a keyboard and a mouse keyboard undu mouse undu naan connect panina keyboard la irundhu naan enna sari letters ah first ki input paninal kuduthal mouse ala adukku poragu naan enna sari click panina endu senna idu control unit dhaan enna seira control pandra avar paakra first ki endha vela nadandha first at the first time first ki enna tha nadandho avar dhaan first ki nadandhu mudiyonume appa control pannonume yaar sari so that is the work done by a control unit. It also performs tasks such as controlling input and output data, ensuring that the data is sent to right place at the right time, and being alert whether relevant signals are successfully received. இப்ப நான் சொன்ன விஷயம் தான் for an example ஒரு ஸ்கூல் ஒன்று எடுத்துக்கொண்டா கண்ட்ரோலர் ஒன்று இக்கணுமே ஸ்கூல்ல இல்லாட்டி ஸ்கூலுக்கு தேவையான மாதிரி நடத்தலவே ரைட் ஒரு கண்ட்ரி ஒன்று எடுத்துக்கொண்டா கண்ட்ரிய கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆள் ஈக்கணுமே த பிரசிடென்ட் சோ பிரசிடென்ட் ஒன்று கண்ட்ரிக்கு இல்லைன்னு சொன்னா கண்ட்ரியில் ஈக்கிற சிட்டிசன்ஸ் எல்லாம் வந்து மக்கள் பீப்பிள் எல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தேவையான மாதிரி நடத்தி கொண்டு போகுமே நாட்டை அப்படியே இல்லை யாரு சரி ஒரு ஆள் கண்ட்ரோல் பண்ணணும்
இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்கிறே, இந்த பிரபஞ்சம் இந்த சோலர் சிஸ்டம் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்கிறையா? அல்ல, அவன் இல்லைன்னு சொன்னா இது கண்ட்ரோல் ஆகுறா இந்த எல்லா விஷயமும்? இல்ல, ரைட். அதே மாதிரி இப்ப நான் எடுக்கிற ஸ்மால் எக்ஸாம்பிள், ஸ்கூலை கண்ட்ரோல் பண்றதுக்கு பிரின்சிபல் ஒன்று இருக்கணும். வை? பிகாஸ் வாட் எவர் த பிரின்சிபல் வாண்ட்ஸ் ஒன்லி ஹேப்பன்ஸ் இன்சைட் தி ஸ்கூல். அப்படித்தானே? இப்ப செல்லமே தேர் ஆர் 60 டீச்சர்ஸ் இன் த ஸ்கூல். 60 டீச்சர்ஸ் மார்க் இவ வில் சே தட் தே ஆர் கோயிங் டு கண்டக்ட் அ ஸ்போர்ட் மீட். ஸ்போர்ட் மீட் வந்து அவங்க கண்டக்ட் பண்ண போற, ரைட். சோ இப்ப ஸ்போர்ட் மீட் செய்ய போற டைமுக்கு என்ன நடக்கிற செல்லமே, 5 டீச்சர்ஸ் மார் வந்து ஜனவரியில நடத்துவோம் என்று செல்ற, இன்னும் 10 டீச்சர்ஸ் மார் வந்து பிப்ரவரியில நடத்துவோம் என்ற, இன்னும் 2 பேர் செல்ற இல்ல நாங்க மார்ச்ல நடத்துவோம், இன்னும் கொஞ்சம் பேர் செல்ற இல்ல நாங்க வந்து ஸ்போர்ட் மீட்டே நடத்த தேவையில்லை. நவ் சி தேர் ஆர் எ லாட் ஆஃப் டிசிஷன்ஸ், ரைட். நிறைய டிசிஷன்ஸ் இருக்கிற, ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஓ நாட் அட் ஆல் அப்படின்னு சொல்லி. இப்ப இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு சொன்னால் என்ன நடக்கும்? சண்டை நடக்குமா இல்லையா? சண்டை நடக்குமே. அப்ப there should be someone to control all these things. அப்ப இவங்க அந்த 5 கூட்டமும் என்ன செய்யணும்? பிரின்சிபலோட பேத்து பேசணும். பிரின்சிபல்ட்ட செல்லணும், நாங்க ஜனவரி நடத்துவோம் இல்லாட்டி பிப்ரவரி நடத்துவோம். தான் பிரின்சிபல் என்ன செய்யற, அவர் வந்து டிசிஷன் ஒன்று மேக் பண்ற, அவர் எல்லாரோடையும் கலந்துரையாடி கதைச்சு ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி ஹீ வில் டேக் த டிசிஷன் அண்ட் ஹீ இஸ் த ஆல் த கண்ட்ரோல் இஸ் வித் ஹிம். He is telling when the sport meet will be conducted. அவர் தான் செல்ற ஸ்போர்ட் மீட் எப்பன் கண்டக்ட் பண்ண படுறேன்னு சொல்லி. சோ சி கண்ட்ரோலர் உண்டு இல்லைன்னு சொன்ன நடக்கிறேன். டேக் யுவர் கிளாஸ் ரூம், உங்களோட கிளாஸ் ரூம் எடுத்துக்கோங்க. கிளாஸ் ரூமுக்குள்ள ஒரு கண்ட்ரோலர் ஒன்று இக்கணுமே, அதுக்கு தானே மானிட்டர் ஒன்று போட்டு வச்சிருக்கிறேன். வை? இன்கேஸ் டீச்சர் கிளாஸுக்கு வரலன்னு சொன்னால் கிளாஸ் கண்ட்ரோல்ல இக்கணுமே, வெளியே போகாம சண்டை பிடிக்காம வித்தவுட் மேக்கிங் நாய்ஸஸ் யூ ஷுட் பி குவாய்ட் இன் த கிளாஸ் ரூம். ஸோ அதுக்கு யாரா போடுற? மானிட்டர் ஒண்ட போடுற. இப்ப மானிட்டர் எப்படி கிளாஸ் ரூமை கண்ட்ரோல் பண்ற, ரைட்? யூ திங்க் அபவுட் ஆன்சர்ஸ் ஹவு த மானிட்டர் இஸ் கண்ட்ரோலிங் த கிளாஸ் ரூம். ஒன்று வந்து மானிட்டர் என்ன செய்யணும், எல்லாருக்கும் செல்லணும் அமைதியா இக்க செல்லி. அமைதியா இக்கல்லையா, எல்லாரும் வந்து கத்தி கொண்டிருந்தா என்ன செய்யற? ஓகே, அப்ப அடுத்த ஸ்டெப்புக்கு போற யாரின் மானிட்டர் கதைச்சா பேரெழுதி டீச்சருக்கு கொடுப்பேன், செல்றா இல்லையா? இது கண்ட்ரோலிங் மெத்தட் உண்டு. அப்ப அப்பையும் கதைக்கிறேன், 2-3 பேர் கதைக்கிறேன்னு வைங்களே, அப்ப என்ன செய்யற? பேரெழுதுறல்ல நான் டீச்சர்கிட்ட பேத்து மாட்டுற, இல்லாட்டி நான் பிரின்சிபல் சாரை கொண்டு பேத்து பிரின்சிபல் சாரை கூட்டி கொண்டு வார பேத்து. அப்ப அப்படித்தான் கண்ட்ரோல் பண்றியா, ரைட். இப்ப அது மானிட்டருடைய வேலை. டீச்சர் ஒன்று கிளாஸ் ரூமுக்கு கட்டாயம் ஈக்கணுமே, ஏன்னா மானிட்டருக்கு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணேலவே. அப்ப என்ன செய்யற, டீச்சர் கிளாஸ் ரூம்ல இருந்தேன்னு சொன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கண்ட்ரோல்ல இருக்கும், விளங்கினா? சோ தேர் ஷுட் பி அ கண்ட்ரோலர். யார் சரி ஒரு கண்ட்ரோலர் ஒன்று ஈக்கோனும், எதை கண்ட்ரோல் பண்றதா இருந்தாலும் யாருக்கும் தனியா ஒன்றும் முடிவெடுக்கலாம். பெரிய ஆள் ஒன்று ஈக்கோனும், கண்ட்ரோல் பண்ற ஒரு ஆள் ஒன்று ஈக்கோனும். சோ த கண்ட்ரோல் யூனிட் இஸ் த கண்ட்ரோலர் ஆஃப் த கம்ப்யூட்டர். இப்ப விளங்கினா கண்ட்ரோல் யூனிட் என்றா என்னன்னு சொல்லி. சோ த கண்ட்ரோல் யூனிட் communicates between, manipulates the and controls the hardware connected to the computer. It also performs tasks. அது task perform பண்ற, such as controlling input and output data, ensuring that data is sent to right place at the right time and being alert whether relevant signals are successfully received. ரைட். அப்ப என்னத்த செல்ற, அதாவது கண்ட்ரோல் யூனிட் டாஸ்க் என்னன்னு சொன்னா கண்ட்ரோலிங் த இன்புட் அண்ட் அவுட்புட் டேட்டா. இப்ப நாங்க டேட்டாவை இன்புட் பண்ற, ப்ரொசஸ் பண்ற, அதை அவுட்புட்டுக்கு எடுக்கிற, அது நாங்க படிச்சதானே. சோ இத கண்ட்ரோல் பண்ற. அண்ட் ஆல்சோ த செகண்ட் டாஸ்க் இஸ் ensuring that data is sent to right place at the right time and being alert whether relevant signals are successfully received. என்னத்த நடக்குற, சரியா ensure பண்ணிக்கொள்ற, sure பண்ணிக்கொள்ற, இந்த data சரியான டைமுக்கு சரியான இடத்துக்கு சென்ட் பண்ணினு சொல்லி அவர் ensure பண்ணிக்கொள்ற.
So two tasks done by the control unit. How many tasks? Two tasks. One is controlling input and output data. Second one is ensuring that data is sent to right place at the right time and being alert whether relevant signals are successfully received. Memory registers. Memory registers endan seiranu paapom. It temporarily stores data and instructions that are being used by the central processing unit. Temporarily stores data and instructions that are being used by the central processing unit. Ippa naang enna seira, as I told you last week, we are entering data into the computer. Apdi thane, using the keyboard or mouse or whatever, we are entering the data. Grade 6 la ikira. So we are entering the data to the computer. After entering this data, in the data vana enter panni nodane enga pore process pannonume, yeah, appa enga pore CPU kulla pore. The CPU kulla ponnudane CPU la moonu vishayam ikirende naan ALU ikira, CU ikira, memory registers ikira, MR ikira. Ippa நிறைய டேட்டா போறே, நாங்க ஒரு டேட்டா இல்ல போடுறோம். இப்ப 1+1=2+5=5+5=, அப்படி என்ன அடிக்கிறேன். அப்ப இந்த இடத்துல எத்தனை டேட்டாவை நான் இன்புட் பண்ணினேன்? 3 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் போட்டேன். 3 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் போட்டேன். இப்ப ஃபர்ஸ்டுக்கு போன இன்ஸ்ட்ரக்ஷன் தானே ஃபர்ஸ்டுக்கு சால்வ் ஆகி வரணும். அதுக்கு பிறகுதான் பின்னுக்கால ரெண்டாவதால் வரணும். அதுக்கு பிறகுதான் மூணாவதால் அதுக்கு பின்னுக்கால விடை எடுத்துக்கொண்டு வரணும். அப்படித்தானே? அப்ப when I am entering those instructions to the computer, input panninodane first ku enga pohonum CPU ku pore peithodane ippa inda CPU la right central processing unit la instructions process aagra time la innum instructions naan anippine and instruction vandu temporary ah nenavu vechikolra or instruction process aagi mudiyum varaikkum in 1+1 process ஆகி முடிஞ்சி 2 வந்து வந்த அதுக்கு பிறகு பின்னுக்கால யாரும் போற 4+4 போற யார் அனுப்புற மெமரி ரெஜிஸ்டர் தான் அனுப்புற யாருக்கு அரித்மெட்டிக் அண்ட் லாஜிக்கல் யூனிட்டுக்கு இப்ப 4+4 முடிஞ்சோடனே என்ன நடக்கிற அவர் ப்ரொசஸ் ஆகி வெளிக்கு போற மெமரி ரெஜிஸ்டர்ல 5+1 நீ பாரு 5+1 இவர் அனுப்புற So the memory register temporarily stores data and instructions that are being used by the central processing unit. Central processing unit ala process aga vendiya instructions ayum data veyum yaar temporary ah nenava vechikolra memory register. The storage capacity of the memory register is very low when compared with other memory devices like hard disk. உங்களுக்கு தெரியும் hard disk கம்ப்யூட்டருக்குள்ள hard disk கேக்குற. So hard disk is a memory storage, right? அது storage உண்டு. அதுல எங்களுக்கு என்ன செய்யலாம்? இப்ப இது கம்ப்யூட்டர்ல இருக்கிற எல்லா விஷயமும் நாங்க எங்க சேவ் பண்ணி வெச்சிருக்கிற hard diskல விளங்கினா? இப்ப இந்த hard diskல பெரிய இடம் உண்டு இக்கணுமே நாங்க சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு. For an example selrada inda comparing the hard disk and the memory register selra and sennal hard disk vande for an example your house cupboard madri your dresses podra cupboard undikum thane ungala home la udupellam potu vekkira cupboard undikira thane almari undu and almari madri than inda hard disk ansera peruse அவங்களுக்கு நிறைய உடுப்பு அதுல கொண்டு போய் போட்டு வைக்கிறது. ஆனால் சரியா, when you go to a hostel, நீங்க ஒரு ஹாஸ்டல் ஒன்றுக்கு போனால் உங்களுக்கு வந்து அதே உங்களோட கபட்ல இருக்கிற உடுப்பா ஹாஸ்டல்ல இருக்கிற கபட்ல கொண்டு போய் போடலுமா? ஏல என்ன ஹாஸ்டல்ல இருக்கிற கபட் வந்து எப்படி சின்ன கபட் துண்டோண்டு தான் நிக்கிறேன். ஸ்மால் பிளேஸ், அ ஸ்மால் ஸ்பேஸ். அப்ப நீங்க இந்த உடுப்பை வந்து டெம்பரரியா தான் நாங்க கொண்டு போய் வைக்கிற ஹாஸ்டல்ல. ஹவுஸ்ல டெம்பரரியா இல்ல, அது எப்போக்குமே பெர்மனன்ட் சொல்ற. அது எப்போக்குமே பெர்மனன்ட்லி நான் என் ட்ரெஸ்ஸை வந்து வீட்டுல இருக்கிற அல்மீரால போட்டு வைக்கிறேன். சோ
When you store these dresses at hostel, hostel நீங்க இந்த dress எல்லாம் store பண்ற டைமுக்கு temporary ஆ தான் நீங்க store பண்ணி வைக்கிறியா? ஏன்னா நீங்க அது அந்த ஹாஸ்டல்ல இருக்கும் வரைக்கும் மட்டும் தானே அது அங்கல வெச்சுக்கலாம். பட் in your own almira in your own cupboard of your house வீட்ல இருக்கிற உங்களோட own almiraவா இருந்தா அதுல நீங்க permanent ஆவே உங்களோட dresses அதுல தான் போட்டு வெச்சிக்கிற. சோ இதுதான் comparison. Hard disk and செல்றது வந்து பெரிய space, there is a big space, so you can store more data and information in the hard disk. But comparing with the memory register, the memory register is very low in space. Space ல வந்து memory register இடம் வந்து நல்லாவே குறவு. Let's learn about the evolution of central processing unit. Evolution அண்டா என்ன? Evolution அண்டு செல்றது இப்ப சென்ட்ரல் ப்ரோசஸிங் யூனிட் அண்டு செல்ற டைமுக்கு அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்க்கே கண்டுபிடிச்ச ஒரு நாள் ஒண்டிக்கும் தானே. அப்ப அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்க்கே கண்டுபிடிச்சதுக்கு போறவு they have like epdi they have faced some problems with the first central processing unit. First ku vanda central processing unit oda sila issues vanda adukku pora enna senja and the issues a korachikola vendiyadukaga vera pudisa or central processing unit a kandupidicha appadi appadi central processing unit vande ovvoru காலங்களாக மாற்றம் அடைஞ்சு கொண்டு வந்த இவல்யூஷன் ஆகி கொண்டு வந்த. இப்ப ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஆதி காலத்து மனிதன் எடுத்துக்கொண்டேன்னு சொன்னா அவர் உடுத்த ட்ரெஸ் வந்து இந்த மாதிரி அல்ல தானே, இலை குலைகளை தானே உடுத்த. டே அவங்க எப்படி உடுத்த? த ஸ்கின் ஆஃப் த எனிமல்ஸ் ரைட். அப்படி இல்லைன்னு சொன்னா த லீவ்ஸ் ஆஃப் த ட்ரீஸ் அந்த மாதிரியான ஆடைகள் தான் அவங்க உடுத்தியா. சோ இன் ஸ்டோன் ஏஜ் அந்த காலத்தில் அவங்களுக்கு இப்ப அப்படியே உடுத்து கொண்டு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபிலிட்டி ஒன்று கண்டிக்கிறவங்க அதுல. அப்படி அப்படி என்ன நடந்த? ட்ரெஸ் வந்து இவல்யூட் ஆகி கொண்டு வந்த. சோ ட்ரெஸ்ஸுக்கு வந்து இவல்யூஷன் உண்டிக்கிறதானே, மாறிக்கொண்டு வந்த. வீடுகள் ஹவுசஸுக்கு இவல்யூஷன் உண்டிக்கிறா இல்லையா? முந்தி வந்து ஹவுஸ் எப்படி இருந்த? கேஜஸ் ஏ அதாவது கட்குகைகளுக்குள்ள அப்படித்தான் இருந்த. அப்ப மனிதனுக்கு வந்து குளிர் வார அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இஷ்யூஸ் வந்ததுனால அந்த கேஜஸ்ல இருந்ததுகள் அந்த கேவ்ஸ்ல இருந்ததுகள் எல்லாமே என்ன நடந்த? கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி ஊடு வந்து கொஞ்சம் காலம் பெய்து என்ன நடந்த? அதாவது ட்ரீஸ யூஸ் பண்ணி அப்படி இப்படி ஊடுகளை கட்டிக்கொண்டு வந்து இப்ப பாருங்க எப்படி ஊடு கட்டுறேன்னு சொல்லி பில்டிங்ஸ் ஏ பில்டிங்ஸ் கட்டுற டைமுக்கு இப்ப இதுக்கு பிறகு வரப்போற ஹவுசஸ் எப்படி இருக்கிற? ஹவு த எவல்யூஷன் ஆஃப் த ஹவுசஸ் வில் பி கிளாஸால செஞ்சிக்கும் ரைட். இந்த மாதிரி அதாவது கப்பராது பண்ணி ரைட் அந்த மாதிரி வால்ஸ் இல்லாம கிளாஸ் வால்ஸ் சீக்கிறவங்க வீடுகள்ல, அதாவது மாடர்ன் ஹவுசஸ், மாடர்ன் ஹவுசஸ் என்று நாங்க செல்றவங்களுக்கு. பரிணாமம் இவல்யூஷன் என்ன என்ன தமிழால? பரிணாமம். அவ பரிணாமம் அடைஞ்சு கொண்டு வாரு, மாறிக்கொண்டு வாரு. பரிணாமம் அடைகிறதுக்கு காரணம் என்னன்? அதுக்கு முந்தின பரம்பரையில ஒரு இஷ்யூ ஒண்டிருந்த, ஒரு ப்ராப்ளம் ஒண்டிருந்த, அதனால புதுசா அவங்க ஒரு விஷயம் ஒண்ட கண்டுபிடிக்கிற, அதுல ஒரு ப்ராப்ளம் ஒண்டிக்கிற இன்னொரு புதிய விஷயம் ஒண்ட கண்டுபிடிக்கிற, தட் இஸ் இவல்யூஷன். அதுக்கு நாங்க பரிணாமம் என்று சொல்றோம். இப்ப விளங்கினா? சோ சென்ட்ரல் ப்ரொசஸிங் யூனிட் எவல்யூஷன் எடுத்துக்கொண்டேன்னு சொன்னா, த எவல்யூஷன் ஆஃப் த சென்ட்ரல் ப்ரொசஸிங் யூனிட் ஆஃபோ ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் டு ஃபோர்த் ஜெனரேஷன் வரைக்கும் மீக்கிற. நெக்ஸ்ட் வீக் வி வில் பி லேர்னிங் த எவல்யூஷன் ஆஃப் த சென்ட்ரல் ப்ரொசஸிங் யூனிட் ரைட். அன்டில் வி வில் மீட் அகெயின் அட் தி நெக்ஸ்ட் கிளாஸ், தேங்க்யூ ஃபார் ஜாயினிங் த கிளாஸ்.